ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு BKGP சேனல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஸ்பைசியான டேஸ்டியான நாட்டு கோழி குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லி. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் இந்த நாட்டுக்கோழி குழம்புக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் மூடி தேங்காய் நல்லா இந்த மாதிரி திருவி எடுத்திருக்கேன். இது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஸ்டைலில் செய்வாங்க, ஒவ்வொரு மெத்தட் ஆஃப் குழம்பு செய்வாங்க. நான் எந்த மாதிரி செய்கிறேன்னு சொல்லி தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தேங்காவை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கடாயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது ஃப்ரை பண்ணி ஒரு ஜாரில் எடுத்து போட்டுக்கிட்டு பாருங்கள், நான் கொஞ்சம் ஐட்டம் இப்போ எடுத்து வச்சுருக்கிறத காமிக்கிறேன். சோம்பு, கசகசா, ஒரு ஏலக்காய், பட்டை, கிராம்பு, மெழுகு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், பிரிஞ்சி இலை, பூண்டு, இஞ்சி, ஒரே ஒரு 4 ஸ்பூன் வெந்தயம் இவ்வளோ எடுத்துருக்கேங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் இதெல்லாமே வதக்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நான் இப்போ சொன்ன எல்லா ஐட்டம்ஸும் அதில் 1 by 1 போட்டுறேன். இது இல்லாமல் நான் சொல்லாத ஐட்டம், காமிக்காத ஐட்டமும் இதை சேர்க்குறேன் பாருங்கள். காஞ்ச மிளகாய், தனியா இதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கல. இப்போ 1 by 1 உங்களுக்கு அதையும் நான் சேர்க்குறேன். பாருங்கள், காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன், பச்சை மிளகாவும் நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தனியா, இது எல்லாமே நல்லா நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போதைக்கு பூண்டு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சியும் சேர்த்துட்றேன். நீங்கள் இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட யூஸ் பண்ணலாங்க, உங்களோட இஷ்டம். நம்ம இது அரைக்க போகிறோம், அதனால் நான் இஞ்சியும் பூண்டும் அப்படியே இந்த மாதிரி க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கேன் ஆனியன் சேர்க்குறேன். இது ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 1.5 பெரிய வெங்காயமாக இருந்தால் நீங்கள் ஒரே ஆனியன் போதும். நான் சின்ன வெங்காயம் இருக்கவே இது 1.5 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 3 தக்காளி, பாருங்கள், இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்குள்ளே நான் சிக்கன் நல்லா உப்பு மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வேறு எதுவுமே இதில் போடலைங்க, ஒரு உப்பு மஞ்சள் மட்டும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் தனியாக. இது நல்லா வதங்கட்டும். இதுக்கு நம்ம இதுலேயே வதங்கிறதுக்கு மஞ்சள், அதுக்கப்புறம் சில்லி பவுடர் நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. நம்ம ஆல்ரெடி க்ரீன் சில்லி போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் ரெட் சில்லியும் போட்டிருக்கோம், மெழுகும் போட்டிருக்கோம். ஸோ இதெல்லாமே இருக்குது காரத்துக்கு. இது இல்லாமல் நம்ம சில்லி பவுடர் பார்த்து நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் போட்டேன். இப்போ பாருங்கள், கொத்தமல்லி போட்டிருக்கேன். இது எல்லாமே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அதுக்குள்ளே ஆல்ரெடி தேங்காய் லைட்டாக சூட் பண்ணி எடுத்து ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். அது ஆறி இருக்கும். முதல்ல ஜாரில் தேங்காய் ஒரு 2 வாட்டி அப்படி ஆன் பண்ணி எடுத்துக்குங்க. தண்ணி ஊற்றாமல் நல்லா ட்ரையாக பவுடராக இருக்கும். அதோடவே நம்ம இந்த வறுத்து ரெடியாக வச்சுருக்கிற இந்த மசாலாவையும் ஆற வச்சுட்டு ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிடலாம். பாருங்கள், முதல்ல இந்த தேங்காய் மட்டும் நான் அரைச்சிடுறேன் கொஞ்சம். அதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா நைஸ் பவுடர் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக முதல்ல கொஞ்சம் சேர்த்து அரைக்கிறேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இருக்கிறது எல்லாமே ஃபுல்லாக போட்டு கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி நான் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா ஃபைன் பேஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ குக்கரில் நான் தாளிக்கிறேன். இது நாட்டுக்கோழின்றதுனால கொஞ்சம் பாயில் ஆக டைம் எடுக்கும். இப்போ பாருங்கள், நான் இது கொஞ்சம் கடலெண்ணெயும் நல்லெண்ணெயும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஆனியன் போடுறேன். ஆனியன் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுறோம். நம்ம எல்லா மசாலா பவுடர் எல்லாமே நம்ம அதுலேயே போட்டுட்ருக்கோம் வறுக்கிறதுல. ஸோ இதில் நம்ம எந்த மசாலாவும் இப்போதைக்கு சேர்க்க போகிறதில்ல. வெறும் ஆனியன், அதுக்கப்புறம் டொமேட்டோ போட்டு நல்லா வதக்க போகிறோம்.
சில்லி பவுடர், தனியா எல்லாமே நம்ம அதிலேயே போட்டுட்ருக்கோம். இதில் நம்ம போட போகிறது அதெல்லாம் எதுவுமே நம்ம இதில் போட மாட்டோம். பாருங்கள், ஆனியன் டொமேட்டோ கொஞ்சம் லைட்டாக வதங்கின உடனே வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிற சிக்கன் நம்ம போடுறோம். இந்த நாட்டுக்கோழி கொஞ்சம் உடம்புக்கு ஹீட்டுன்னு சொல்கிறதுனால நான் நல்லெண்ணெய் வச்சு யூஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா நல்லெண்ணெயில் செய்யலாம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு, ஆல்ரெடி நான் உப்பு மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை ஊற்றிட்டு பாருங்கள், 1லேருந்து 3 விசிலுக்குள்ளே வர வச்சுக்கலாம். விசில் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டேன். அது குக்கர் வந்து பத்தலைன்றதுக்காக நான் இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் ஷிஃப்ட் பண்ணிட்டேன். குழம்பு நல்லா கொதிக்குது. விசில் வந்துருச்சுங்க. விசில் வந்ததுக்கப்புறம் நான் இதில் மாற்றிட்டேன். இப்போ நல்லா கொதிக்குது. இந்த டைமில் வந்து நம்ம எல்லாம் மசாலா போட்டுட்ருக்கோம். ஸோ இதுக்கு வந்து ஒன்லி சிக்கன் மசாலாவும் கரம் மசாலாவும் மட்டுமும் நம்ம இதில் போடுறோம். நல்லா கொதித்ததுக்கப்புறம் லாஸ்ட்டில் அதை போட்டுட்டு நான் பாருங்கள் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நம்மளோட நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது தோசைக்கு, இட்லிக்கு, ரைஸுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். பாருங்கள், டேஸ்டியான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் செஞ்சுருக்கிற இந்த நாட்டுக்கோழி குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிகேஜிபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நிறைய பேர் பிகேஜிபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோவை பார்க்குறீங்க. ப்ளீஸ் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ஃபார் மோர் வீடியோஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பிகேஜிபி சேனல். பாய்.